அனைவருக்கும் வணக்கம். ஞான ஸ்ரீதர். இதுதான் நான் இந்த உலக சாதனை செஞ்சதுக்குரிய சான்றிதழ் சர்டிஃபிகேட். இது வந்து சோழன் வேர்ல்ட் ரெக்கார்ட்னு சொல்லி இந்தியாவை தலைமையாக கொண்டு இயங்குற 26 நாடுகளில் அங்கீகரிக்கப்பட்ட சோழன் வேர்ல்ட் ரெக்கார்ட். இது நான் செஞ்சது வந்து உலகத்திலேயே மிக சிறிய சிவலிங்கம் மரத்தில் செதுக்கிறது. அதில் உயரம் வந்து 6 சென்டிமீட்டர், அகலம் வந்து 3 சென்டிமீட்டர். அதை நான் 26 நிமிடம் 10 செகண்டில் செஞ்சு முடிக்கிறேன். அதுக்கான சான்றிதழ் தான் இது. இந்த கனவு உலக சாதனை செய்யணும் வந்து அன்று 14ஆம் தேதி 1ஆம் மாதம் 2022ஆம் ஆண்டு நிறைவேறிருக்கு. இதான் அவங்களோட மெடல். நன்றி உறவுகளே, நன்றி.